வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் டிராக்டர் ப்ளஸ் பேலர் சேல்ஸ்க்கு வந்துருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5045 டிங்க 2016 மாடல். ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 2600 மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், டபுள் கிளச் ஆப்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டிவல் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக சேர் ஓடின வண்டி தான். டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா 4 டயருமே ஒரு 60% கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் இருக்குது. வண்டிக்கு ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ணியிருக்கிறத சொல்லியிருக்காங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. அடுத்து பேலர் பார்த்தீங்கன்னா கர்த்தார் பேலருங்க. 2020 மாடல். 2500 கட்டு ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. பேலரில் எந்த ஒரு வேலையும் கிடையாதுங்க, தெளிவாக இருக்குது. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா மணப்பாறையில் தாங்க இருக்குது. இந்த டிராக்டர் ப்ளஸ் பேலருக்கு என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 5,75,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.